வெல்கம் டு பவிஸ் தமிழ் கிச்சன். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு 15 நிமிஷத்தில் எப்படி சிக்கன் கிரேவி பண்ணலான்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் சூடாகட்டும். இப்போ பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் சோம்பும் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது போட்டுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ 2 பழுத்த தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்க 1 கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம், ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விட்டுரும். இப்போ ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும் சிக்கன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கன் பொடி ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட சிக்கன் பொடி இல்லைன்னா 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கன் பொடி ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.